யார் யாருக்கெல்லாம் நீங்க வந்து இந்த PRP ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுவீங்க? எந்த காரணம் இருக்குன்னு தி மோஸ்ட் காமன் இடுப்புல வந்து நம்ம தொந்தரவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் ப்ரொலாப்ஸ்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன்ல, இந்த நரம்பு தண்டு அழுத்தம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி சர்ஜரி மட்டுமே தீர்வாக இருந்துச்சு. இப்பெல்லாம் வந்து இந்த இன்ஜெக்ஷன் மூலமாக வந்து சில பேர் ஓசோன் தெரப்பின்னு சொல்கிறாங்க. அது இந்த ஓசோன் இன்ஜெக்ட் பண்ணிங்கன்னா அது என்ன பண்ணும், இந்த டிஸ்கே சுருங்க வச்சு. ஸோ அதுவும் இன்ஜெக்ஷன் தான், அது சர்ஜரி கிடையாது. அதுலேயும் சரி பண்ணலாம். இந்த PRP இன்ஜெக்ஷன் போட்டு இந்த நரம்பு அழுத்தத்தை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடலாம். இப்போ முன்னாடிலாம் இந்த தொந்தரவில் ஒரு 100 பேர் வந்தாங்கன்னா ஒரு 20 பேர் ஃபிசியோதெரப்பியில் சரி வருவாங்க. 80 people யூஸ் டு சர்ஜரி. ஃபிசியோதெரப்பி வேலை செய்யலை, இல்லை திருப்பி தொந்தரவு வந்துகிட்டே இருக்குங்களா பண்ணுவோம். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60 to 70% வந்து இந்த ஸ்பைனல் டிகம்ப்ரெஷன் மெஷின்லேயே வந்து இட் கெட்ஸ் பெட்டர். ஸோ நம்பர் ஆஃப் சர்ஜரிஸ் யூ டூ இஸ் ஆல்சோ லெஸ். சரிங்களா? ஸ்கிப்டிங்கிறது இருக்கிறது மோஸ்ட் சிம்பிளஸ்ட் சர்ஜரி அதுதான். நீங்கள் காலையில் பண்ணிட்டு ஈவினிங்கே வீட்டுக்கு நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு சிம்பிள் சர்ஜரி. ஆனால் அது கூட ஒரு சர்ஜரிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சர்ஜரி இல்லாமல் if you have an option, you can definitely do.